ஒரு பாண்டிலில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் பட்டை, சோம்பு, பச்சை மிளகா, ஆனியன் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள், நான் வந்து இலைக்கோஸ், பீன்ஸ், கேரட் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு அதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா சாதம் ஆற வச்சு அதில் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கு கொஞ்சம் பிளாக் சால்ட்டு, பெப்பரு, அதுக்கப்புறம் கரம் மசாலா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா சுட சுட ஃப்ரைட் ரைஸ் ரெடி. வேணுன்றவங்க இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.